ஃப்ரெண்ட்ஸ். வெடி இதுதான் வெடியா. நானும் சின்ன குழந்தையா மாறிட்டேன். குழந்தைய கூட எங்கள் வீட்டு பக்கம் போட்டாங்க. எனக்கும் ஒரு ஆசையாக இருக்கு. ஏன் வெடி ஏமா எடுத்த? நானும் குழந்தைதாம்மா. குழந்தையும் தாயும் ஒன்று. தாயே வேற மாதிரி நினைக்காதீங்க, குழந்தையா பாருங்கள் பாருங்கள். என்ன ஒரு சத்தம்! பார்க்குற நினைப்பாங்க நான் வெடி கொடுத்துட்டேன். கலக்கமாக தான் இருக்குங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எங்கள் பாப்பா சொல்லுது, வெடியம்மா ஏம்மா வெடிக்கிறது. முடிஞ்சிருச்சுங்க. பாய்.